முருகா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன் உன் முத்தான தத்துவ. ஓ முருகா போற்றி. என் செல்ல குழந்தையே, நான் ஏன் இத்தனை கவலைகளையும் சோதனைகளையும் தாங்கிக் கொண்டு இந்த உலகத்தில் வாழ வேண்டும் முருகா என்று என்னிடம் கேட்கிறாய். இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எதுவும் உனக்கு சாதகமாக இல்லை. நடக்கின்ற நிகழ்வுகளை பார்த்து பயந்து தவிர்த்து கொண்டே இருக்கின்றாய். உனக்கு பாதகமான முடிவுகள் வந்துவிடுமோ என்று பயந்து கலங்கி போய் பயந்து நிற்கின்றாய். காலங்கள் இப்படியே போய்விடுமோ என்ற பயத்தில் இருக்கின்றாய். என் வாழ்க்கையில் மாற்றம் வரவே வராதா முருகா என்று என்னிடம் தினமும் கேட்கின்றாய். சரிதானே? இப்பொழுது இருக்க உன்னுடைய மோசமான நிலையை நான் அறிவேன். உனக்கு என்ன தேவையோ அதை நான் பார்த்து கொண்டு இருக்கின்றேன். முதலில் உன்னுடைய சூழ்நிலையை புரிந்து கொள். அதற்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள். என்றைக்குமே உன்னுடைய முருகப்பெருமான அப்பாவிற்கு நீ செல்ல குழந்தைதான். ஆனால் உன் வாழ்க்கையில் இன்னும் குழந்தைத்தனமாகவே இருக்கின்றாயே. கொஞ்சம் பொறுப்பாக நடந்து கொள். கஷ்ட நஷ்டங்களை புரிந்து கொள். புரிந்து நடந்து கொள். உன்னை யாராவது குறைகள் சொல்லிக்கொண்டே இருந்தால், உன்னை தவறாக பேசினால் அது உன்னை தீண்டவே தீண்டாது. தீண்டவும் விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் நிச்சயம் சந்திப்பார்கள். அந்த தவறான பேச்சுகளை காது கொடுத்து கேட்காமல் இரு. உன்னுடைய இந்த மோசமான சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறும். இப்பொழுது இருக்க உன் நிலையை பார்த்து துவண்டு போய்விடாதே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் முருகப்பெருமான் அப்பா எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். உனக்கு நல்லதே செய்வேன். நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வெகு தொலைவில் இருந்து இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்த பிறகே நான் இங்கிருந்து என்னுடைய இடத்திற்கு செல்வேன். அதுவரைக்கும் உன் முருகப்பெருமான் அப்பா உன்னுடனே இருப்பேன். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் சரி செய்ய வந்திருக்கின்றேன். இனி எதுக்கும் கவலை கொள்ளாதே. அனைத்தும் விரைவில் சரியாகிவிடும். நான் இப்பொழுது இந்த வாக்கை உனக்கு கொடுத்துள்ளேன். இந்த வாக்கை நிச்சயம் நான் காப்பாற்றுவேன். எதற்கும் கவலைப்படாமல் கண் கலங்காமல் இரு. அனைத்தும் சரியாகிவிடும். விரைவில் நல்ல மாற்றத்தை உன் வாழ்க்கையில் நீ உணரப்போகின்றாய். நல்லதே நடக்கும். சந்தோஷமாக இரு. நிம்மதியாக இரு. உன் முருகப்பெருமான் அப்பா உன்னுடனே நான் இருப்பேன்.